அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. விக்ரமன் மைண்ட் வாய்ஸ் 2.0 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாருங்கள், கிராம்ப்டன் 3 லிட்டர் வாட்டர் ஹீட்ரு. ஓகே, இது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. கிராம்ப்டன் ராபிட் ஜெட் பாருங்க, எல்லாம் இண்டிகேட்டர் லைட்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இன் அவுட்டு, ப்ளூ கலர் வந்து இன்னு, ரெட் வந்து அவுட்டு. பாருங்கள், பேக் சைடில் அந்த இதெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள். மேட் இன் இந்தியா. அப்படியே பேக் சைடில் காட்டுறேன். இதுதான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வீடியோ எடுத்துட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன். பாருங்கள், மாட்டியாச்சு. இல்லை, இன்ஸ்டாலேஷன் பண்ணியாச்சு. அந்த ஆண்டி கார்டு வந்து முக்கியம், அதை போடணும். எப்போவுமே போடும்போது சில ரெண்டுமே ஆண்டி கார்டு போடுவாங்க, சில எக்ஸ்டேபிள் போட்டு போடுவாங்க. நம்ம எக்ஸ்டேபிள் போட்டு போட்டுருவோம். ஆனால் கம்பல்சரி அந்த இன்லெட்டுக்கு ஒரு ஆண்டி கார்டு போட்டே ஆகணும். சரிங்களா? போட்டாச்சு, தண்ணி செக் பண்ணியாச்சு, நல்லா சூடாகும். ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பாய் நண்பர்களே.